இன்னிலேருந்து ஒரு 100 டேஸ்க்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்திருக்கேன். சரி, ப்ராசஸ் ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே எதுனாலும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் 100 டேஸில் இன்றைக்கி டே 1. மார்னிங்கே ஒரு 3 to 4 டேஸ்க்கு வர மாதிரி ஏபிசி ஜூஸ் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காஃபியில் ஸ்டார்ட் பண்ணி பச்சை பயிரில் தோசை போட்டுட்டு பருப்பு வடை போட்டேன். அது கூட கொஞ்சம் நட்ஸும் தக்காளி சட்னியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு இன்றைக்கி கீ ரைஸ், பன்னீர் பட்டர் மசாலா, கத்திரிக்காய் தொக்கு. ஈவினிங் காஃபி கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன். இன்றைக்கி கொய்யா சாப்பிட்டோம். நைட்டுக்கு அதே பன்னீர் பட்டர் மசாலா பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. அது கூட சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு டே முடிச்சாச்சு.